அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்ப்பது இயந்திரம் மூலமாக நேரடி நெல் விதைப்பு. இதன் மூலமாக நாம் நேரத்தை குறைக்கலாம் மற்றும் கூடுதலான ஏக்கர்களை நாம் விதைக்கலாம். ஆட்களை பயன்படுத்தும் போது குறைந்த நம்பருடைய நாம் பயன்படுத்தலாம். வணக்கம். நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பாவனம் தாலுக்கா கோவிந்தநல்லூர் ஒரு கிராமத்தை சேர்ந்து என் பேர் வெங்கடேஷுங்க. நான் ஒரு விவசாயம் வந்து நேரடியாக நான் நடவு பண்ணிகிட்டு இருக்கப்போ எனக்கு போதிய வருமானம் மிச்சப்படாதனால நான் வந்து நேரடி விதைப்புக்கு மாறினேன். நேரடி விதைப்பு கையால் பண்ணுறப்ப எனக்கு பெருசாக ஈல்டு வராதனால நான் அதனால் இந்த மிஷினரி தெரிஞ்சு இந்த மிஷினை வச்சு பண்ணுறப்ப இது ஃபோர்ஸாக அதிகமாக அடிக்கிறதுனால அதிக தூர் கட்டுறதுனால நடவு தாண்டி ஈல்டு எடுக்கிறதுனால நான் இதை வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படியே பண்ணும்போது நான் என்னை பற்றி தெரிஞ்சு பக்கத்தில் எல்லாம் எங்கள் தலைவர் நான் பண்ண ஆரம்பிச்சேன். தமிழ்நாடு பூரா போய் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ மதுரை வாடிப்பள்ளிலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அது பண்ணி கொடுத்துருவோம். இங்கே உள்ள விவசாயிகளுக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கர் அடி அதிக